Hello friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா Vivo y72 5G இந்த ஸ்மார்ட் போனோட அன்பாக்சிங்கோட ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இத அன்பாக்ஸ் பண்ணி அப்படி Vivo என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்க இதெல்லாம் பார்க்கலாமே. இத பார்க்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, ஃபுல்லா பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரி இப்போ இந்த ஸ்மார்ட் போனை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இதுதான் Vivo y72 5G ஓட பாக்ஸ். as usual Vivo பாக்ஸ் மாதிரி தான் இருக்கு. இப்போ நம்ம பாக்ஸ்ல இருக்க சீலை கட் பண்ணிட்டு இந்த பாக்ஸ் ஓபன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓபன் பண்ணனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தனே ஒயிட் கலர்ல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரீடிங் மெட்டீரியல்ஸ் இருக்கு அண்ட் டிரான்ஸ்பரண்ட் கேஸ் தந்திருக்காங்க. போனை ப்ரொடெக்ட் பண்ண ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் தந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Vivo y72 5G ஸ்மார்ட் போன் இருக்கு. இப்போதைக்கு இந்த ஸ்மார்ட் போன் எடுத்து நம்ம சைடுல வச்சிருவோம். பாக்ஸ்ல வேற என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்மார்ட் போனுக்கு வருவோம். நெக்ஸ்ட் பாக்ஸ்ல வேற என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல ஒரு சார்ஜிங் அடாப்டர் இருக்கு. இது பாத்தீங்கன்னா 18 வாட்கான சார்ஜிங் அடாப்டர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல ஒரு சார்ஜிங் கேபிள் இருக்கு. இது பாத்தீங்கன்னா டைப் சி சார்ஜிங் கேபிள் அண்ட் இயர்போன்ஸ் தந்திருக்காங்க. எஸ் இங்க பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல இயர்போன் தந்துட்டாங்க, ரொம்பவே நல்ல விஷயம். கடைசியா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிம் எஜெக்டர் டூல் தந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்ஸ்ல இருக்கு. இப்போ நம்ம இதெல்லாம் சைடுல வச்சு இந்த போனுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த போனோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டியை பத்தி பார்த்துருவோம். இங்க டிசைன் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்டிவான டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே நல்ல ஒரு கலர்ஃபுல்லா இருக்கு. டிசைனை பொறுத்த வரைக்கும் ஓகேனே சொல்லலாம். டிசைன் எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்க்கு சொல்லுங்க. அப்படியே இந்த லைட்ஸ்ல நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்க பில்ட் குவாலிட்டின்னு பாத்தீங்கன்னா பாலிகார்பனேட் பாடி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பற்றி பார்த்துருவோம். ஃபோனோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பவர் லாக் அன்லாக் பட்டன் இருக்குது. அதுக்கு மேலே வால்யூம் பட்டன் இருக்குது. பவர் பட்டன்லேயே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தந்தாங்க. சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் தந்தாங்க. அப்படியே ஃபோனோட கீழே பார்த்தீங்கன்னா 3.5mm ஜாக் இருக்குது. பிரைமரி மைக்ரோஃபோன் இருக்குது. டைப் சி சார்ஜிங் போட்டிருக்கு அண்ட் ஸ்பீக்கர் கில் இருக்குது. ஃபோனோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சிம் ட்ரே பாக்ஸ் தராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டியூல் சிம் ஸ்லாட் தராங்க. ரெண்டு சிம் மட்டும் தான் போட முடியும், மைக்ரோசி கார்டு போட முடியாது. இங்கே வந்து ஹைப்ரிட் சிம் ஸ்லாட்டும் தரல, டெடிகேட்டட் மைக்ரோசி கார்டு ஸ்லாட்டும் தரல. ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் ஒரு டெடிகேட்டட் மைக்ரோசி கார்டு ஸ்லாட் இருந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இங்கே வந்து 2 சிம் மட்டும் தான் போட முடியும், எஸ்டி கார்டு போட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட முன்னாடி பார்த்துருவோம். இங்கே டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா நாச் டிசைனில் டிஸ்பிளே தந்திருக்காங்க. 6.58 இன்ச்சஸ்க்கான ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சிடி டிஸ்பிளே தராங்க. எஸ் இது பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான், ஆம்லோடு கிடையாது. பிக்சல் ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 1080x2408 பிக்சல் ரெசல்யூஷன் தராங்க. ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 20:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோ தராங்க. இங்கே டிஸ்பிளேட குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். பார்க்க நல்லாவே இருக்குது. பிரைட்னஸ் எவ்வளோ நல்லாவே இருக்குது. கலர்ஸ்லாம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பட் இவங்க பார்த்தீங்கன்னா எல்சிடி பேனல் தான் தராங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இவங்க வந்து ஆம்லோடு கொடுத்துருக்கணும், பட் எல்சிடி தான் தராங்க. இங்கே செல்ஃபி கேமரான்னு பார்த்தீங்கன்னா நாச் டிசைனில் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. 8 மெகாபிக்சலுக்கு ஒரு செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க 1.8 அப்பேச்சரில். செல்ஃபி கேமராவோட வீடியோ ரெக்கார்டிங்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1080p வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம் செல்ஃபி கேமராவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட பின்னாடி பார்த்துருவோம். இங்கே பின்னாடி இந்த கேமராஸை பற்றி பார்த்துருவாங்க. கேமராஸ் பார்த்தீங்கன்னா டியூல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 48 மெகாபிக்சலுக்கான ஒரு பிரைமரி கேமரா தந்திருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 மெகாபிக்சலுக்கான பொக்கே கேமரா தந்திருக்காங்க. எஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா தரல. இந்த பட்ஜெட்டுக்கு இவங்க வந்து அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமராஸ் தந்திருக்கணும், பட் இவங்க தரல. அதே மாதிரி இங்கே வந்து டியூல் கேமரா செட்டப் தான், குவாட் கேமரா செட்டப் கிடையாது. ரியர் கேமராவோட வீடியோ ரெக்கார்டிங்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1080p வரைக்கும் வீடியோ எடுத்துக்கலாம் ரியர் கேமராவில். இந்த ஃபோனோட பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா 5000 mAh ஒரு பேட்டரி தராங்க. 18 வாட்கான சார்ஜிங் சப்போர்ட் தராங்க. 18 வாட்கான பாக்ஸ்ல இருக்காது, யூஸ் பண்ணி நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட OSN ப்ராசஸர் டீடைல்ஸ் பத்தி பார்த்துருவோம். இங்க OSN பாத்தீங்கன்னா ஃபன் டச் OS தராங்க. இது பாத்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு லெவல் மேல ரன் ஆகுது. இங்க ப்ராசஸர்னு பாத்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட 480 ப்ராசஸர் தான் தராங்க. எஸ் இது பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் ப்ராசஸர், என்ட்ரி லெவல் ப்ராசஸர் இங்கே தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5G சப்போர்ட் இருக்குது. பட் இது வந்து என்ட்ரி லெவல் ப்ராசஸர் தான். பெரிய கேமிங் எஃபெக்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியாது இந்த ப்ராசஸரில். இந்த ப்ரைஸுக்கு இவங்க வந்து ஸ்னாப்டிராகனோட 480 ப்ராசஸர்னு தராங்க. மித்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா டைமென்சிட்டி 700 ப்ராசஸர் தராங்க. இவங்க வந்து ஒரு ஸ்னாப்டிராகன் 480 ப்ராசஸர் தராங்க. இந்த ப்ராசஸரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணும். இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் ப்ராசஸர். அதை வந்து 20,000 ப்ரைஸுக்கு கொண்டு வந்து தந்திருக்காங்க. எந்த விதத்தில் நாயனே தெரியல. இந்த ப்ராசஸரோட பர்ஃபார்மன்ஸ் சுமாராக தான் இருக்கும், பெரிய அளவில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இந்த ஃபோனோட சென்சார்ஸ்னு பார்த்தீங்கன்னா சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது அண்ட் ஃபேஸ் அன்லாக் சென்சாருமே இருக்குது. 2 சென்சாருமே அவைலபிளாக இருக்குது. 2 சென்சார் எப்படி இருக்காது நீங்களே பாருங்கள். இந்த ஃபோனோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா 185 கிராம் வெயிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஃபோனோட ப்ரைஸ் டீடைல்ஸை பற்றி பார்த்துருவோம்.
8 GB RAM 128 GB ஸ்டோரேஜோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,990 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நார்மல் ப்ராசஸர் தான் தராங்க. அதே மாதிரி எல்சிடி பேனல் தான், கேமராஸும் பெரிய அளவுக்கு இல்லை, வெறும் டியூல் கேமரா செட்டப் தான் தராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரைஸை பற்றி உங்கள் கருத்து வந்து மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ப்ரைஸ் எப்படி வச்சிருக்காங்கன்னு, இந்த ப்ரைஸுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஓகேவா இல்லையான்னு அதுவும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பத்திர பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.